போல இருந்த 5000 ரூபாயை ஏதாவது நல்ல வேலைக்கு வைக்கணும்னு தோணுது. ஆமா, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணலாம்ப்பா? 5000 ரூபாயில குடும்பத்துக்கு 3 கோழி வாங்கி மெல்ல வளர்ப்போமா? நம்ம கோழி கூட்டம் நல்ல வளர்ந்திருக்கு. காசும் நல்லா வருது. முட்டையும் கோழியும் வித்து. அது மட்டும் இல்ல, இனிமே நல்ல பண்ணை ஆரம்பிக்கலாம். சின்ன முதலீடு செய்தாலும் கூட பெரிய பலனை கொடுக்கலாம் என்பதற்கு இந்த கோழி வளர்ப்பு நமக்கு முன்னுதாரணமாகிறது.